மை டேட் இஸ் தி பெஸ்ட் டேட். எங்கள் அப்பா எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு அப்பா உலகத்துக்கே கிடைக்காது அப்படின்னு உலகத்துக்கு நீங்கள் சொல்ல வரும்னா என்ன சொல்லுவீங்க? அதை விட வரேன்னா ஒன்று எனக்கு அதுக்காக தான் காத்து நிற்கிறேன். என்ன கேட்டால் இப்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்பாக்கே தெரியாது அந்த விஷயம். அப்பாவுக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு 17 வருஷமாக குழந்தை கிடையாது. என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்ன அடாப்ட் பண்ணி தான் வளர்க்குறாங்க. அந்த விஷயம் வந்து எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும். ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பா. இதில் வந்து நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன் தத்தெடுத்து வளர்த்தாங்களா? அவருக்கு நான் ஒரு அடாப்ட் சைல்டு தான். அதனால தான் சொல்கிறேன், எங்கள் அப்பா மாதிரி ஒரு அப்பா இந்த உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம். எனக்கு ரீசெண்டாக மேரேஜ்லாம் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு 5 இயர்ஸாக தான் தெரியும் எனக்கு. நான் இது வரைக்கும் அப்பா கிட்ட காமிச்சிக்கிட்டதே இல்லாத. அவருக்கும் தெரியாதா? அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியுன்றது அவருக்கு தெரியாது. இப்போதான் தெரியும். நீ அழுத எனக்கு அழுக வருது ரஜினா. எனக்கு ஒரு ரிலேட்டிவ் ஒரு ஃபங்க்ஷன்ல சொல்லி தான் எனக்கு தெரியும். அது வரைக்கும் எனக்கு தெரியாது. சொந்தக்காரங்க கூட சொல்லியா? அவரு இப்போ ஒரு வார்த்தை சொன்னார்ல, அது பொண்ணு செத்துட்டா நானும் செத்துருவேன். பெத்த அப்பா கூட சொல்லுவாரு, எனக்கு தெரியாது. ஆனா எல்லாரும் ஒரு நாளைக்கு செத்து தானே போவாங்க. அப்பா ஒரு நாளைக்கு செத்து தான் போவேன். பா இங்க வாயே. என்ன? இங்க வாப்பா, நான் சொல்றேன். என்னன்னு சொல்லு. இங்க வா. நீ மட்டும் செத்து போக கூடாது என்னப்பா? சரிடா. உண்மையாவா சார்? ஆமாம் சார். ஆனால் அது எப்படி தெரியும் தெரியாது சார். நான் காமிச்சிக்கல சார். இத்தனை வருஷமா தெரிஞ்சதை நான் காமிச்சிக்கல அவர்கிட்ட. காமிச்சா உடஞ்சு போயிடுவார். எல்லாம் போச்சேன்னு வருத்தப்படாத கண்ணு. திரும்ப எழுந்து ஓடு. அப்பா நான் இருக்கேன், பாத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். இது உலகத்துக்கு ஊருக்கு எல்லாருக்குமே தெரியணும். எல்லாருக்குமே தெரியணும். எனக்கு கிடைச்ச அப்பா மாதிரி யாருக்குமே கிடைக்கலன்றது தெரியணும். அதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன். பெத்த பொண்ண கூட இந்த காலத்துல யாரும் அப்படி பாத்துக்க மாட்டாங்க சார். நான் பார்த்த வரைக்கும் எங்க அப்பா மாதிரி உலகத்துல அப்பாவே நான் பார்த்தது இல்லை சார். அப்பா அம்மா அவங்க கூட இருக்கும்போதே அவங்கள புரிஞ்சுக்குங்க, சந்தோஷப்படுத்துங்க, பெருமைப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நாள் புரியும் போது அவங்க இல்லாமல் கூட போயிடலாம். இது இப்போ தான் தெரிஞ்சு எனக்கு. அது நான் சொல்லவே இல்லை. ஆனால் எப்படி தெரியும் தெரியல. அது தேவையில்லாமல் இது பண்ணிருக்கு. என்ன நான் இருக்கேன்டா வளர்ந்து போய் தெரிஞ்சதுனால ஒண்ணும் இல்ல. நீங்க எப்படி வளர்த்துருக்கீங்கன்னு சொல்றாங்க. அவங்க உங்களை குறைய சொல்லலைங்க. நான் இந்த பொண்ணாக எனக்கு நாங்கள் குழந்தை கூட பெற்றுக்கல சொல்கிறாங்க. எங்கள் பொண்ணு இந்த பொண்ணு ஒண்டி போகுது எங்களுக்கு நினச்சிட்டேன் சார். எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க அவங்கள தத்தெடுத்தீங்க சார்? 11 வருஷம் சார். 11 வருஷம். அது வரைக்கும் நீங்க குழந்தை பெற்றுக்கல. இங்கே எங்கள் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. வேற கல்யாணம் பண்ண சொன்னாங்க. எனக்கு வேணாம், நான் தொட்டுக்கு தாலி கட்டி அந்த பொண்ணு. அதனால வந்து பரவாயில்ல, நான் குழந்தை எல்லாமே இருந்துடுறேன். என்ன அப்புறம் என் பொண்ணு கிடைச்சது எனக்கு தெய்வம் மாதிரி கிடைச்சது. அது அப்பா சாமி. அதுக்கப்புறம் நீங்களும் மனைவியும் குழந்தை பெற்றுக்கவே இல்லை? இல்லை, இது ஒன்னே போதும் சார். அந்த குழந்தை பிறந்தா இந்த பாசம் போயிடும் சார். எனக்கு எங்கள் வீட்டை எவ்வளோ ட்ரை பண்ணலாம் சார். எனக்கு இந்த பொண்ணுடைய பாசமே எனக்கு போயிடுமே. அப்பான்ற ஒரு உறவனுடைய புனிதத்தை வந்து ஒவ்வொரு பெண் பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா தான் அப்பாவோட அருமை பெருமை பாசம் எல்லாமே புரியும். ஆக்சுவலா இப்போ யாரோ ஒருத்தவங்க கூட சொன்னப்போ கூட நீங்க அப்பா கிட்ட கேட்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லை? நான் அதை நம்பல சார். நம்புற மாதிரி ஏதாவது நடந்திருந்தா தானே அதை நம்ம கேட்க முடியும். கேட்கணும்னு கூட தோணும்ல. அதை நான் நம்பவே இல்லையே. ஒரு நான் நம்பல. ஏன்னா அதை நான் பார்க்கல எங்கேயுமே. இப்ப அடிக்கிறாங்க இல்ல சொல்லி காட்டுறாங்க எதனா ஒண்ணு இருந்தா அது எனக்கு தெரியும். அது எதுவுமே நடக்கல. இல்ல நடக்காதப்ப எனக்கு எப்படி தெரியும்? அது பையனை திட்டு காட்டி என்ன வேணா பண்ணுப்பா. ஆனா தயவு செஞ்சு உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படாதப்பா.